வெல்கம் டு எஸ்டே வர்ஷினி. இன்றைக்கி நம்ம ரெயின் லில்லிஸ் பார்க்கலாங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்திருக்கிறவங்க வந்து மிஸ் ரூபிங்க. இப்போ கலர் பாருங்கள், நல்ல பிங்க், டார்க்கு பிங்க்குங்க. மல்டிபெட்டெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கூட இந்த ரெண்டு இது இன்னும் விரியலை. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மகரந்தம் கூட இதில் ஒட்டிகிட்ருக்கு, இன்னும் தனியாக வெளியே வரல. அடுத்தது இதுலேயும் பாருங்கள், அதே போல் இருக்குது. இன்னும் கூட ஒரு பெட்டல்ஸ் வந்திருக்குது. நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே இது ஒரு குரோட்டன்ஸுங்க. லீஃப் நிழலில் இருக்கும்போது நல்லா எல்லோ அண்டு க்ரீனாக வருது. கொஞ்சம் வெயில் படும்போது இது போல் மாறிக்குதுங்க. ஆனால் இது தாங்க அதனுடைய நேச்சுரல். இப்போ அதில் பூ வந்திருக்கு பாருங்கள். அதுவும் பாருங்கள், அதே கலரில் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குதுல்ல இந்த பூவு. மிஸ் ரூபியும் அதே மாதிரி கலர் நல்லா அதே பிங்க்கில் இருக்காங்க. வாங்க நெக்ஸ்ட்டு என்ன வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாமே வந்து பூத்து முடிஞ்சு காய் மொட்டுக்களோடு வந்துட்டுருக்குறாங்க. பாருங்கள், எல்லாமே முடிஞ்சது. அடுத்தடுத்து இனிப்பூக்கள் அடுத்து தான் வரணுங்க. இப்போ நம்ம இதில் வந்து அடுத்தது லில்லிப்பை வந்திருக்காங்கங்க. இவங்க முதல் நாள் அன்றைக்கி பூத்தவங்க, ஆனால் இருந்தாலும் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். லில்லிப்பை சூப்பராக இருக்குல்ல? அது எப்படி பாருங்கள், பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்குது. அந்த எட்ஜில் பிங்க்கு, அப்படியே அந்த உள்ளேருந்து அந்த ஒயிட்டுக்கு மெர்ஜ் பண்ணி அந்த பெட்டலோட ஷேப்பு ஒவ்வொரு பூ ஒவ்வொரு மாதிரி இருக்குதுங்க ஷேப்புங்க. சூப்பராக இருக்குதுல்ல? அங்கே எல்லாம் மொட்டுக்கள் அப்படியே தான் நிற்கிது, சரியாகவே வரலை, இன்னும் அப்படியே தான் இருக்குது. சரி வாங்க அடுத்தது பார்க்கலாம். வாங்க அப்படியே நம்மளுடைய கார்டனில் ரோஸ்லாம் கூட கொஞ்சம் வச்சுருக்கிறேன். அது பாருங்கள், நான் வந்து பட்டன் ரோஸ் மாதிரி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக பூக்கிறது. இது கலர் வெளுத்துருச்சுங்களா? அதனுடைய ஒரிஜினல் கலர் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்தோமே பிங்க் அந்த மாதிரி இருக்குது. இன்னும் அதை விடவே நல்ல பிங்க்காக இருக்குங்க. பெயிண்ட் பண்ணுற பிங்க் மாதிரி இருக்குங்க. அடுத்தது இது ஒரு கலருங்க. இது நல்ல ரெட்டிஷ் ஆரஞ்சு மாதிரி இருக்குதுங்க. பிங்க் ஆரஞ்சு. பிங்க் ஆரஞ்சா, அது ஃபுல் ப்ளூம் ஆகட்டும். ரொம்ப குட்டி பூ. இது வந்து கொத்து கொத்தாக பூக்கணும், அந்த ஒரு அழகுக்காக இன்னும் இருக்குதுங்க. அவங்களே ஆனாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறதுக்காக இப்போ மட்டும் இதை மட்டும் விரித்து காமிச்சிருக்கிறேன். அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. அப்புறம் நம்ம சங்குப்பூங்களை சொல்லியிருப்பேன். வாங்க அப்படியே இதில் கிளான்ஸ் பார்த்துக்கலாம். ஒயிட் கலரும் பிங்க்கும் ஒயிட் அண்டு ப்ளூவும் ஒன்றா இருந்ததுனால இது பாருங்க, சம்டைம்ஸ் இது போல் வருங்க. இது போல் வரும். ப்ளூ கலர் அடுக்கும் இருக்குது இல்லையா, பக்கத்தில் இருந்ததுனால இங்கே பாருங்கள், ப்ளூ கலர் அடுக்கு இது போலையும் வருங்க. இந்த ஒயிட் பக்கத்தில் இருந்ததுனால அது இப்படி ஆயிருக்குதுங்க. ஸோ இதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், சில சமயம் இது போலையும் வருது. அதே ஒரே கொடி தான். இங்கே பாருங்கள், எப்படியும் வருது, லைட் ப்ளூவாக வருது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கேயும் பாருங்கள். லைட் ஸ்கை ப்ளூ மட்டும் இருக்குது பாருங்கள். வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். இப்போது ஒயிட் கலர் சங்குப்பூங்க பாருங்கள், நல்லா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஒயிட் கலர் சங்குப்பூ பாருங்கள் எப்படி இருக்குது. இன்னும் நிறைய அந்த பக்கம்லாம் இருக்குது. அந்த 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 பக்கமாக இருக்குது. இப்போ இந்த சைடில் தான் உங்களுக்கு சீட்ஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து ஒயிட் கலர் சங்குப்பூ சீட் கேட்டிருந்தீங்க. வெறும் சங்குப்பூ சீட் மட்டும்னா உங்களுக்கு பேக்கிங் பண்ணி அனுப்பும்போது ரொம்ப கம்மியாக குவான்டிட்டி இருக்குமா? வேறு ஏதாவது பிளான்ட்டோடு வாங்கும்போது நீங்கள் வாங்கினீங்கன்னா அது தெரியாதுங்க. ஏன்னா கொரியரில் சின்ன பேக்கிங் இருந்தால் தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அதனால தான் வந்து
நீங்கள் எதாவது பிளான்ட்டோடு வாங்கும்போது வாங்கிக்கலாம். இண்டிவிஜுவல் நிறைய பேர் வெறும் சீடு மட்டும் கேட்குறீங்க, அது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து எதுவும் பதில் ஆன்சர் சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ நீங்கள் அதில் எதுவும் மைண்ட் பண்ணிக்காதீங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய அத்திப்பழ மரம் சின்ன மினியா, இது பாருங்கள் நிறைய பிஞ்சு விட்டுருக்குது. வாங்க நம்ம ஏன்னா ரெயின் லில்லி பூஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ சிலர் வந்து உங்கள் கார்டனே காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தனால நான் வந்து ஒரு நாள் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த சமயத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து ஸ்பைடர் லில்லிங்க. இது வந்து ஈவினிங்கில் தான் பூக்குது. ஆனால் அவ்வளோ ஸ்மெல், ஃப்ராக்ரன்ஸ் நல்லா இருக்குதுங்க. அவ்வளோ மணமாக இருக்குது. இப்போ இவங்க 2 பேர் இருக்கிறாங்க இல்லையா, இவங்க 2 பேர் இன்றைக்கி ஈவினிங் பூத்துருவாங்க. பார்க்குறதுக்கு பாருங்கள், மொட்டுக்கள் உள்ளே எவ்வளோ எத்தனை அடுக்கடுக்காக வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். நிறைய பூப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க அப்படியே பார்த்துக்கலாம். அடுத்தது நம்மக்கிட்ட எஸ்டர்டே முதல் நாள் அன்றைக்கி பிம்சம்பை பூத்துருக்குறாங்க. இப்போ அடுத்தது உத்தை திப்புங்க. உத்தை திப்பு நல்ல பிங்க்கு, டார்க் பிங்க்காக இருப்பாங்க, பீட்ரூட் பிங்க்கில். அது இன்னும் ஒரு பெட்டல் இது மட்டும்தான் ப்ளூம் ஆகிருக்காங்க. இன்னும் வந்து வெயில் வந்ததுக்கப்புறம் தான் நல்லா ஃபுல் ப்ளூம் ஆகுவாங்க. பாருங்கள், இன்னொரு இந்த 3 பெட்டல் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இவங்க உத்தை திப்புங்க. நல்ல டார்க் பிங்க்கு, வரைஞ்சி வச்ச பெயிண்ட் மாதிரி இருக்குது. அப்புறம் நம்மளுடைய அடினியம் பூக்கள் பார்க்கலாம். இந்த சமயத்தில் மழை கொஞ்சம் வந்ததுனால பூத்துது, அப்புறம் அப்படியே போயிடுச்சுங்க. இந்த சமயத்தில் இதில் கம்பளி பூச்சி மாதிரி ஒன்று இருக்குதுங்க. நிறைய எடுத்து போட்டேன். இப்போ இன்னும் அகைன் இருக்குது போல். நம்ம அதை அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இதை பார்த்தீங்களா பாருங்கள், இதுதாங்க அந்த கம்பளி பூச்சி. இந்த அடினியம் பூக்கு மட்டும்தாங்க வருது. இருங்க, இவங்களை எடுத்துடலாம். ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி முட்டையாக இருக்குதுன்னா அதனுடைய கழிவு தாங்க. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அப்புறம் லீஃப் எல்லாமே தின்னுருதுங்க. நம்ம முருங்கை மரத்தில் வர கம்பளி பூச்சி மாதிரி இல்லை. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ஆஹா, நிறைய வந்திருக்குது. இப்போ தான் ஒரு சைடு வச்சுருந்தது எல்லாமே எடுத்துக்க போட்டேன். அப்படியே கொண்டுட வேண்டியது தான். பாவம்னு நினச்சோம்னா நமக்கு ஃபுல் இது செடி போயிடுமே வீணா. இன்னும் ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்குதுங்க. அடுத்தது பாருங்கள், இருங்க, இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்குது இது? இப்போ அப்படியே இதை வாட்ச் பண்ணிகிட்டே வரணுங்க, எங்கெங்கே இருக்காங்கன்ட்டு பார்க்கணும். இங்கே பாருங்கள், நம்ம இங்கே பதியம் போட்டிருந்தோம் இல்லையா, நம்பர் 1ன்னு போட்டு வச்சுருப்போம். இப்போ இவங்க பாருங்கள், நல்லா க்ரோத் ஆகிட்டாங்க. இங்கே பாருங்கள், முட்டுக்கள் வர மாதிரி இருக்குது. அடுத்தது இதில் பாருங்கள், இன்னொரு ஸ்டெம்மாக நம்ம வச்சோம். இங்கே பாருங்கள், இன்னொரு ஸ்டெம்மாகவே நம்ம வச்சோம் நம்பர் 1 போட்டு. எப்படி நல்லா மெச்சூர்ட் ஆகிட்டாங்க பாருங்கள். அப்படி இன்னொரு ஸ்டெம்மில் 2 பிரான்ச்சாக வெடித்து வந்திருக்குறாங்க. அதில் இன்னொன்றுல பூ மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்கள். அடுத்து இன்னொன்று வச்சுருக்கிறேன்.
இதுவும் வச்சுருக்கேன். இதுவும் நல்லா நமக்கு மெச்சூர்ட் ஆயிடுச்சு. பூ மொட்டுக்கள் வருதுங்க. இப்போ அடுத்து நம்ம இதில் வந்து இங்கே பாருங்கள், நல்லா இது ரெட் கலர் சூப்பராக இருக்குங்க. இது வந்து 2 or 3 days ஆகிடுச்சு. எனக்கு ஃபீவராக இருந்ததுனால நான் வந்து தோட்டத்து பக்கமே வரலை. ஸோ அதனால தான் இந்த லீஃப் இதெல்லாம் இப்படி மாறி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். வெயில் சரியாக வெயில் இருக்குது, எங்களுக்கு மழையும் இல்லை. அதனால தான் ரெயின் லில்லிஸ் கூட கொஞ்சம் நமக்கு கம்மியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இந்த இதுக்குள்ளே இருக்குது. இவங்க அந்த இடம்லாம் முடிச்சுட்டு வந்தால் இங்கே ஒரு வேட்டை பிடிச்சிருக்குறாங்க. இந்த சமயத்தில் இந்த போல் புழுக்கள் வருதுங்க. உங்கள் தோட்டத்துலேயும் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கங்க. ஏன்னா நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு அதை வளர்த்தி அழகாக பூ பூக்கிறத பார்க்குறோம். இங்கே பாருங்கள், இது ஏன்னா இந்த லீஃப்லாம் இப்படி மாறுறது காரணம் இதனுடைய பூச்சி வந்து இங்கே இருக்கிறது தான். இதை பாருங்கள், அது எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இது தெரியுதுங்களா, இருக்குது பாருங்கள். இங்கேயும் பாருங்கள், இந்த பக்கம் தொங்குது பாருங்கள், செத்து போயிருக்குது. சரி, இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சில விஷயம் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் எஸ்ஜே வர்ஷினிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.